சர்ச் பெல் மிஷன் வாசல் 381 TNPSC UPSC பேங்க் எக்ஸாமினேஷன் கிரேட் லீடர்ஸ் ஆஃப் இந்தியா வெற்றி வேண்டுமா? சமத்துவ சமுதாயம் அமைக்க அனுதினமும் உழைத்த அண்ணல் காந்தியடிகள். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அக்டோபர் 2, 1869 முதல் ஜனவரி 30, 1948 வரை ஒரு இந்திய வழக்குரைஞராகவும் அந்நிய ஆட்சியை எதிர்த்த தேசியவாதியாகவும் அரசியல் அறநலாளராகவும் இருந்தார். அவர் மகாத்மா காந்தி என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். இந்திய விடுதலை போராட்டத்தை வெற்றிகரமாக தலைமையேற்று நடத்தியதின் காரணமாக அவர் விடுதலை பெற்ற இந்தியாவின் தந்தை என்றும் அழைக்கப்படுகிறார். சத்தியாகிரகம் என்றழைக்கப்பட்ட இவரது அறவழி போராட்டம் இந்திய நாட்டு விடுதலைக்கு வழிவகுத்ததுடன் மற்ற சில நாட்டு விடுதலை இயக்கங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக அமைந்தது. இவரது பிறந்த நாளாகிய அக்டோபர் 2 இந்தியாவில் காந்தி ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகிறது. அடுத்தவர் ராஜாராம் மோகன் ராய். உடன்கட்டை ஏறுதலை தடுத்து நிறுத்தியவர். இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை என்று பல வரலாற்று ஆசிரியர்களால் அழைக்கப்படும் கல்வியாளர், சமூக சீர்திருத்தவாதி ராஜாராம் மோகன் ராய். சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன் இந்தியா ஒரு பெரும் மாற்றத்தை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் நின்று கொண்டிருந்தது. ஒருபுறம் அரசியல் ரீதியாக ஆங்கிலேயர்கள் நாட்டை அடிமைப்படுத்தி கொண்டிருந்தனர். மறுபுறம் பல பழமை வாய்ந்த தீமைகள் சமூகத்தை பின்னோக்கி இழுத்து கொண்டிருந்தன. அப்படிப்பட்ட ஒரு சமயத்தில் ஒரு சில சமுதாய சீர்திருத்தம் பொறுப்பை சிலர் கையில் எடுத்தனர். அதில் முன்னோடியாக இருந்தவர் ராஜாராம் மோகன் ராய். அவர் சிலை வழிபாடு மற்றும் இந்துக்களின் பழமைவாத பழக்க வழக்கங்களுக்கும் மூட நம்பிக்கைகளுக்கும் எதிராக இருந்தவர். சதி என்ற அழைக்கப்பட்ட உடன்கட்டை ஏறும் பழக்கத்தையும் குழந்தை திருமணத்தையும் தீவிரமாக எதிர்த்தவர். அந்த பழக்கம் இந்தியாவில் ஒழிக்கப்பட காரணமாக இருந்தவர் ராஜாராம் மோகன் ராய். பாலகங்காதர திலகர். பாலகங்காதர திலகர் பொதுவாக லோக்மான்யா திலகர் என்று அழைக்கப்படுவார். இந்திய சுதந்திர போராட்டத்தின் தலைவர் மற்றும் தீவிரவாத பிரிவைச் சேர்ந்தவர். அவர் இந்தியாவின் அமைதி தந்தை என்றும் அழைக்கப்பட்டார். தந்தை பெரியார். தீண்டாமை ஒழிக்க பாடுபட்ட ஒரு மாபெரும் தலைவர் பெரியார். பெரியார் என்று பரவலாக அறியப்படும் ஈவே ராமசாமி சமூக சீர்திருத்தத்துக்காகவும் ஜாதியை அகற்றுவதற்காகவும் மூட நம்பிக்கைகளை மக்களிடமிருந்து களைவதற்கும் பெண் விடுதலைக்காகவும் போராடியவர். தமிழகத்தின் மிக முக்கியமான இயக்கமாக கருதப்படும் திராவிடர் கழகத்தினை தோற்றுவித்தவர். ஜவஹர்லால் நேரு. மத நல்லிணக்கமே மகத்தான சமுதாயம் என்று உழைத்த ஜவஹர்லால் நேரு ஒரு பகுத்தறிவாளர். மத மரபுகளை விட மனித விழுமியங்கள் உயர்ந்தவை என்பதை நன்கு அறிந்திருந்தார். மத நிகழ்ச்சிகளில் பலருடன் அவர் முரண்பட்டதால் அவர் எந்தவிதமான சடங்கு, மத மூட நம்பிக்கைகள் மற்றும் வாழ்க்கைக்கான
விஞ்ஞானமற்ற மனோத்துவ அணுகுமுறைக்கு முற்றிலும் எதிரானவர் என்று பேசப்பட்டார். கவியரசு கண்ணதாசன். இயற்பெயர் முத்தையா. இவர் கவியரசு என்று சிறப்பு பெயராலும் அழைக்கப்படுகிறார். காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். ஏராளமான திரைப்பட பாடல்கள் எழுதியுள்ளார். இவர் தமிழக அரசு கவிஞராகவும் இருந்துள்ளார். இயேசு வாழ்க்கை வரலாற்றை அவரது அறிவுரையில் கூறும் நூல் இயேசு காவியம். இந்த நூல் உள்ள மலைப்பொழிவு என்னும் பகுதியிலிருந்து சில பாடல்கள் தரப்பட்டுள்ளன. கவியரசு கண்ணதாசன் எவ்வாறு இயேசு காவியத்தை பற்றி எழுதுகிறார் என்பதை பார்ப்போமா? தம் சீடர்களுக்கு இயேசு பேசத் தொடங்கினார். சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் பெயர் பெற்றவர்கள். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கு உரியது. அவர்களே தலைவர்கள் ஆவார் என்று உண்மையை இயேசுநாதர் கூறினார். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. அது மண்ணையும் விண்ணையும் ஆட்சி செய்யும். வெறுமை உலகத்தை வெற்றிகரமாக வெல்லும் என்று கூறினார். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கு உரியது. அவர்களே தலைவர்கள் ஆவார்கள் என்று உண்மையை இயேசுநாதர் கூறினார். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. அது மண்ணையும் விண்ணையும் ஆட்சி செய்யும். வெறுமையுடையது என்று இவ்வுலகம் ஜாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது. அறம் என்கின்ற ஒன்றினை நம்பியிருக்க சண்டைகள் நீங்க உலகம் அமைதியாகிவிடும். பொருள் ஈட்டுவதிலும் அறவழியை பின்பற்ற வேண்டும். இவ்வுலகம் ஏற்றத்தாழ்வு இல்லாத வாழ்வு பெற வேண்டும் என்று கூறியவர் கவியரசு கண்ணதாசன். இப்போது நாம் முக்கியமான பெரும் தலைவர்களை பற்றி பேசியிருக்கிறோம். இன்னும் போக போக இன்னும் இருக்கிற மற்ற சிறந்த சிந்தனையாளர்கள், சமூக சீர்திருத்தங்களை செய்தவர்களை பற்றி அடுத்தடுத்து தர இருக்கிறோம். கண்டிப்பாக இது எந்த வழியிலும் தமிழ் பேப்பரில் வர உத்தேசப்படுகிறோம். நீங்கள் அதை நன்றாக படித்து மீண்டும் தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். இது போன்ற கேள்விகளுக்கு எளிதாக உங்களால் வெற்றிகரமாக பதிலளிக்க முடியும் என்பதால் அனைத்தையும் ஒருங்கிணைத்து தந்து கொண்டிருக்கிறோம். நல்ல வெற்றி பெறும் வாய்ப்பினை எப்படியும் கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து கொள்ளுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.